அதே போல் தான் நான் இதை செய்து கொள்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு தூள் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் உங்கள் உரைப்புக்கு ஏற்றபடி நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். அடுப்பை நல்லா குறைச்சி விடுவோம். இப்போ நாங்கள் இந்த தூளங்களுக்கு எரியாமல் இருக்கிறதுக்கு. ஓகே, இந்த தூளிൻ്റെ பச்சை மணம் போகிறதுக்கு இந்த தூளங்களுக்கு அவிக்கணும். அதுக்காக நான் தண்ணி சேர்த்துக்கொள்ளுறேன். பச்சை தண்ணி விடாமல் கொஞ்சம் சுடு தண்ணியாக சேர்த்துக்கொண்டால் இந்த தூள் வந்து எங்களுக்கு சரியாக அவிக்கும். இப்போ இதை நான் ஒரு மூடியால் மூடி விட போகிறேன். இந்த கறி எங்களுக்கு கொதி வரட்டும். இந்த பருப்பு எங்களுக்கு கொதி வந்துட்டது. இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வேன். உப்பு சேர்த்துட்டு இதை நாங்கள் மூடி விடுவோம். நான் இந்த வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை எடுத்து நான் இந்த கரைச்சம்பலுக்கு சின்ன சின்னனா சொப் பண்ணி போட போகிறேன். சாரி, நான் குழம்பு கறிக்கு உள்ளி சேர்த்ததை நான் எடுக்க மறந்து போனேன். கட்டாயம் நீங்கள் உள்ளி சேர்த்து வெங்காயத்தோட வதக்கி ஓகே. இந்த சொப்பண்ணின வெங்காயத்தை இந்த கரட்டில் நான் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக நான் பச்சை மிளகாய் சின்ன சின்னனா சொப் பண்ணி போட போகிறேன். நான் 2 நல்ல உரைப்பு பச்சை மிளகாய் தான் சேர்த்துக்கொள்ளுறேன். இந்த சொப் பண்ணி வச்சுக்கிற பச்சை மிளகாயையும் இந்த கரத்தோடு நான் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த கரைச்சம்பலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் அடுப்பில் வச்சிருக்கிற எங்களோட கறி எப்படி இருக்குதுன்றதுக்கா பார்ப்போம். கவிஞ்சிருச்சு, பருப்பங்களுக்கு அவிஞ்சிட்டது. தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். நல்லா கலந்து விடுவோம். இந்த பருப்புக்கு நான் தேங்காய் பால் தான் விட போகிறேன். என்னட்ட ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இல்லாதபடியால் நான் அதை திருவி புழிஞ்சு விடுறேன்னா. இன்றைக்கு நான் கடையில் ரெடிமேடாக பெட்டி தேங்காய் பால் வாங்கித்தான் நான் இதுக்கு விட போகிறேன். ஒரு 1/2 கப் தேங்காய் பால் நான் விட்டுக்கொள்கிறேன். இது நல்ல திக்கான தேங்காய் பால். பருப்புக்கு எப்பயுமே பால் எவ்வளோத்துக்கு நாங்கள் கூட விடுறோமோ அவ்வளவுத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த பருப்புக்கு 1 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கிறேன். 2-3 பெரிய உள்ளிப்பல் எடுத்திருக்கிறேன். இது ரெண்டையும் நான் இந்த உடலில் நல்லா தட்டி இந்த பருப்புக்குள்ளே நான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்படி நீங்கள் லாஸ்ட்டாக நீங்கள் இதை போட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி இதை நாங்கள் மூடி விடுவோம். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சிருக்குது. இந்த பருப்பு வந்து எங்களுக்கு அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. எங்களுடைய இந்த குழம்பு கறி நல்லா தூளிந்த பச்சை மணம் எல்லாம் போயிட்டுது. இப்போ நாங்கள் இதோட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கொள்ளுவோம். பழப்புளி. உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் என்னுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுறேன். எப்பயுமே குழம்பு கறி மரக்கறிக்கு வந்து நாங்கள் வத்த விட்டு நல்லா பிரட்டி காய்ச்சினாத்தான் நல்ல ஒரு டேஸ்ட் எங்களுக்கு வரும். இந்த புளி கொஞ்சம் எங்களுக்கு இதோட சேர்ந்து அடிக்கிறதுக்கு
இப்போ நான் இந்த கரைச்சம்பில் நான் மிக்ஸ் பண்ணல இப்படியே இதை நாங்கள் மூடி வைப்போம். எங்களுடைய பருப்பு கறி எங்களுக்கு இப்போ ரெடி ஆகிட்டது. அடுப்பை ஆஃப் பண்ணி நாங்கள் இந்த பருப்பை இறக்கி கொள்ளுவோம். இன்றைக்கி நான் இந்த குழம்பு கறிக்கு நான் நல்லா திக்கான தேங்காய் பாலை அரைக்கா விட்டு கொள்ள போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ நாங்கள் இதுக்கு உப்பு புளி காணும் போது நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்படி எங்களுக்கு நாங்கள் விட்ட இந்த தேங்காய் பாலில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் உங்களுக்கு நல்லா மேலே வரும். இந்த இதை நாங்கள் திறந்தே விடுவோம் இந்த கறிக்கு. எங்களுடைய உருளைக்கிழங்கு பீன்ஸ் குழம்பு கறி நல்லா வத்தி எங்களுக்கு திரண்டு வந்துட்டது. இப்போ நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி கொள்ளலாம். பருப்புக்கு நான் தாளித்து போட போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு நான் வெங்காயம் வேறு எந்த மசாலாக்களும் நான் சேர்த்துக்கொள்ளல. கொஞ்சமாக கறித்தூள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற இந்த கறித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கொள்ள போகிறோம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் விடணும். நாங்கள் நல்லா குறைச்சி விடணும். எங்களுக்கு இது எரியக்கூடாது. இப்படியே அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நான் இதை மூடிவிட போகிறேன். பண்ணுவோம். இந்த தாளித்த சட்டியை நான் திருப்பி அடுப்பில் வச்சிருக்கிறேன். தக்காளி பழம் சொதி வைக்கிறதுக்கு ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு பாதி வெங்காயம் 3
பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு புளி சேர்த்துக்கொள்கிறேன். இந்த தக்காளி பழம் சொதிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கொள்கிறேன். ஓகே, இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணி இதை நான் மூடி விட போகிறேன். நல்லா எங்களுக்கு கொதிக்கட்டுக்கு. ஓகே, எங்களுடைய எல்லா வேலைகளுமே முடிஞ்சது. இப்போ லாஸ்ட்டாக நான் இந்த கரைச்சம்பளம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதுக்கு தேவையான எல்லாமே நாங்கள் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். உங்களுடைய தக்காளி பழம் சொல்லி நல்லா கொதி வந்துட்டுது. இப்போ நான் உள்ளி மிளகு குத்தி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்குள்ள போகிறோம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு 2 நிமிடங்கள் இதை நான் அவிய விட போகிறோம். எனக்கு இந்த சொதிக்கு தக்காளி பழம் எல்லாம் நல்லா மசிஞ்சிருந்தால் தான் பிடிக்கும். ஒரு ஸ்மாஷை வந்து வச்சு நான் இப்படி நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட போகிறேன். இப்படி செய்கிறதால இந்த தக்காளி பழங்கள் எல்லாம் நல்லா எங்களுக்கு கரைஞ்சி வரும். மெதுவாக செய்து விடணும், பிறகு சக்தி உடஞ்சி ஓடிடும். இப்போ நான் நல்லா திக்கான தேங்காய் பாலை நான் இதுக்கு விட்டுக்கொள்கிறேன். சுதி வந்து நல்ல பாலாக இருக்கணும். அது டேஸ்டாக இருக்கும். நான் இதை ஒரு 2 நிமிடங்கள் இப்படியே விட போகிறேன். விட்டுட்டு அடுப்பை ஓப்பன் பண்ணி இறக்கி கொள்ளலாம். உள்ளி மிளகு குத்தி போட்ட தக்காளி பழ சொதி ரெடியாகிட்டது. நான் தக்காளி பழ சொதிக்கு மஞ்சள் போடுறதில் நீங்கள் விரும்பினால் போட்டுக்கொள்ளலாம். Ok, bye bye.